கடலில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவனின் செருப்பு காணாமல் போய்விட்டது. அவன் உடனே கடற்கரையில் எழுதினான், இந்த கடல் மாபெரும் திருடன் என்று. கொஞ்ச தூரத்தில் ஒருவர் வெகுநேரமாக மீன் பிடித்து கொண்டிருந்தார். அவர் நினைத்ததை விடவும் அதிகமாக மீன்கள் வலையில் சிக்கின. அவர் அக்கடற்கரையில் இப்படி எழுதினார், இக்கடல் பெரும் கொடையாளி அப்பா என்று. அதே கடலில் ஒருவன் நீந்தி சென்று முழுகிவிட்டான். மகன் மீது அதிக பிரியமுடன் இருந்த அவனுடைய தாய் அக்கடற்கரையில் இப்படி எழுதினாள், கடல் மக்களை கொன்று குவிக்கிறது என்று. ஒரு வயது முதிர்ந்த மனிதர் கடலுக்குள் சென்று முத்துக்களை வேட்டையாடி கொண்டு வந்தார். அவர் மிக்க மகிழ்ச்சியோடு அக்கடற்கரையில் இப்படி எழுதினார், கடல் ஒன்றே போதும், நான் ஆயுள் முழுக்க மகிழ்ச்சியோடு இருக்கலாம் என்று. ஒரு மாபெரும் அலை வந்து இவர்கள் எழுதிய அனைவற்றையும் அழித்துவிட்டு சென்றது. பிறர் கூறுவதை காதில் வாங்கி கொள்ளாதே. இவ்வுலகை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்தில் பார்க்கிறார்கள். நீயும் தூய மனதோடு இந்த உலகை பார். இவ்வுலகம் மிக மிக அழகாக தெரியும்.